முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணையின் மனதில் பெரிய மாற்றம் வந்து உள்ளது. எதனால் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ நேசிக்கும் உறவுகள் ஒரு கட்டத்தில் மாறுபடுகின்றார்கள். அவர்கள் சுயநலமாக எடுக்கும் முடிவு உன் மனதை பாதிக்கும். ஆனால் இதைத்தான் நான் உனக்கு பலமுறை உணர்த்தி உள்ளேன். வாழ்வில் உன் கடமைகளை செய்து இறுதியில் நீ என்னை வந்து அடைவது தான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற இடையில் வந்து மாறும் மனிதர்களுக்காக நீ தவிக்க கூடாது தங்கமே. உன் ஆன்மா சுதந்திரமாக இருக்க வேண்டும். உன் வாழ்வில் இது போன்று 2ஆம் முறை நடந்து முடிந்து உள்ளது. இவை உனக்கு பற்றற்று இருக்கும் பாடத்தை மீண்டும் உணர்த்தி உள்ளேன். முருகன் எனக்கு தரும் ஞானத்தை நீ புரிந்து கொள் தங்கமே. உன் உயிரான துணையின் மனதில் ஒரு மாற்றம் வந்துவிட்டது. இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன் துணை உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நான் இத்தனை நாட்களாக செய்த தவறுக்கு முருகனப்பா எனக்கு தண்டனையையும் அனுபவத்தையும் கொடுத்து விட்டார் என்று கூறி உன்னிடம் வருவார் தங்கமே. எதனால் இப்படி என் துணையின் மனதில் மாற்றம் என்று குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? அந்த மாற்றத்திற்கு காரணம் நான் தான் தங்கமே. நான் தான் உன் துணையிடம் சென்று உன்னுடைய நிலையையும் அவரை பிரிந்து நீ எந்த அளவிற்கு வருந்துகின்றாய் என்பதையும் இனி உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நீ பார் என்பதையும் எடுத்து உரைத்து வந்தேன். உன் துணைக்கு கற்பூர புத்தி அல்லவா? உடனே புரிந்து கொண்டு விட்டார். தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டார். அதனால் இப்பொழுது உன்னை தேடி வருகின்றார். நீ அவருடன் சேர்ந்து இணைந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற காலகட்டத்தில் நீ இருக்கின்றாய் தங்கமே. உன் வேதனையை பார்த்து என்னால் இருக்க முடியவில்லை. அதனால்தான் அவருடைய மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வர நான் முடிவு எடுத்து விட்டேன். அந்த ஒரு நல்ல முடிவை எடுத்ததால் மட்டுமே இப்பொழுது உன்னுடைய துணை உன்னிடம் வந்து இருக்கின்றார் தங்கமே. நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழக்கூடிய வாழ்க்கை மிக அற்புதமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்க போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.